ஹலோ வாய்ஸ்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புது கண்டென்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு டெம்பர் கிளாஸ் ஆர்டர் போட்டிருந்தேன். இது வந்து ப்ரைவசி டெம்பர் கிளாஸு. பார்த்தீங்கன்னா உள்ளே எதுவும் டேமேஜ் ஆகிருக்குமான்னு ஒரு அன்பாக்சிங் பண்ணேன். பட் எந்த டேமேஜும் இல்லை, பக்காவாக கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணி 3 டேஸ்லேயே கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. ரொம்ப தேங்க்ஸு. பாக்ஸ் பார்த்தீங்கன்னா டேமேஜ் ஆகாத அளவுக்கு பக்காவாக பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதை நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். நீங்கள் நினைப்பீங்க சம்மந்தமே இல்லாத கண்டென்ட்டை போடுறானே அப்படின்னு. பட் இது வந்து நமக்கானது இல்லை, நம்ம ஃப்ரெண்டுக்கானது. பட் ஆர்டர் என் பேரில் போட்டிருந்ததுனால நான் ரிவ்யூ பண்ணிட்டு தான்டா தருவேன் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அதே மாதிரி நம்மளும் ரிவ்யூ பண்ணியாச்சு. இது வந்து ப்ரைவசி டெம்பரு, நம்ம மட்டும் தான் பார்க்க முடியும். பக்கத்தில் லைட்டாக அப்படி சாய்ச்சாலுமே யாருக்கும் தெரியாது. அந்த மாதிரி ஒரு செக்யூரிட்டி பர்பஸ்க்காண்டி உள்ளது இது. அப்புறம் 2 டிஷ்யூ மாதிரி கொடுத்துருக்காங்க க்ளீன் பண்ணிட்டு அதை அப்ளை பண்ணுறதுக்கு. அவ்வளோதான் கைஸ். அப்புறம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வாய்ஸையோ உங்களுக்கு தேவைப்பட்டால் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இதோட ரேட்டு வந்து 288 சம்திங் வரும். அவ்வளோதான்.